சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்ரம் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதினம் காவிரம் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் சதா சிவபாத்திகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्ते सप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी रानो सुदेवी प्रियमानी हरि प्रिय वांच कल्पतराय कृप सिंधु एव स पतिनाना भावनिये विष्णुयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। ओम नमस्कार। हरे कृष्णा। அத்தியாயம் 8 ராஜ வித்ய ராஜ குவியோகம். அத மிக ரகசியமான ஞானத்தை நாம பார்த்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்திக்கு வரல போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிவிட்ட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாக சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தி ஜெய். हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। இப்ப நாம பார்க்க போறது 4வது பதத்தை வந்து பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் யாராவது சொல்றீங்களா, படிக்கிறீங்களா மாதாஜி? நினைத்து பார்க்க முடியாத பகவான், அதாவது 4ல இருந்து 10வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த 10வது ஸ்லோகம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. இந்த 4வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் படிக்க தெரியலாம்? படிங்க மாதாஜி. 4வது பதம் படிங்க மாதாஜி. மயா ததமிதம் சர்வம் ஜகத்வ்யக்தமூர்த்தினா மத்சாதானி சர்வபூதானி ந சாஹம் தேஷ்வவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 4வது பதம் பாருங்க. நான் எனது தோன்றாத உருவில் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன்றார். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. இந்த பதத்தோட சாராம்சம் என்ன இருக்கு அப்படின்னு யாராவது தெளிவுபடுத்த முடியுமா? கொஞ்சம் ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு. இந்த பதமும் 5வது பதமும் ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம இருக்கிறோம். ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறார். இதோட புரிதல் எப்படின்னு நம்ம பார்ப்போம். திரும்ப படிக்கிறேன். நான் எனது தோன்றாத உருவில் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன்றார். எல்லா ஜீவனங்களுக்கும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு உருவம் கிடையாது, அவர் கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத உணர்தல் மட்டுமே நம்மளால முடியும். வெளி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த இதுதான். அதுல வந்து இப்ப நம்ம உதாரணத்துக்கு சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கிட்டோம்னா அது மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அதுல புள்ளியா கருப்பு புள்ளி இருந்ததுன்னா, இந்த கருப்பு புள்ளியெல்லாம் அந்த ஒயிட் பேப்பர்ல இருக்கு. ஆனா அந்த கருப்பு புள்ளியான நம்ம கிட்ட அந்த இது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எல்லாத்துக்குள்ளே இருக்கிறாரு, அணுவுக்குள்ளே இருக்கிறாரு, உனக்குள்ளே இருக்கிறாரு, எனக்குள்ளே இல்லாத இடமே இல்லை.
ம். ஆனா இது எப்படி இப்படி வருதுன்னு எனக்கு புரியல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அதாவது பிரபுஜி எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அதாவது இப்படி சொல்லணும் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து தன்னை எல்லாருக்கிட்டையும் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிறார். அதாவது தன்னை எல்லார்கிட்டையும் பாக்குறார். ஆனா அவர்கிட்ட யாரும், அதாவது அவர் யாருக்கிட்டயுமே இல்லை. அதாவது கிருஷ்ண குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ண குவாலிட்டிஸ் தன்னுடைய, அதாவது எல்லார்கிட்டையும் நான் இல்லை, ஆனா எல்லாரும் எங்கிட்ட இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹி இஸ் ரிஃப்ளெக்டிங் ஹிம்செல்ஃப். எத்தனை கோடி ஜனங்கள்லயும் தன்னை ரிஃப்ளெக்ட் பண்றாரு அவரு. ஆனா அதுல அவர் இல்ல, அதுல ரிஃப்ளெக்ஷன் தான் அவர் இருக்காரு அவரு. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். நல்ல புரிதல் இருக்கு. ஏன்னா அதுதான் நம்ம இப்ப மாதாஜி கூட கொஞ்சம் குழப்பமா தான் சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு தெளிவா இருக்காங்க. அது அந்த சாராம்சம் தெளிவா இருக்கிறாங்க. ஆனா சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்கு மாதாஜி கிட்ட. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் எனது தோன்றாத உருவில் மூலம், அதாவது அருவமா இருக்கிறார். அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன்றார், அருவத்தன்மையா. அப்போ உங்களுக்குள்ளேயும் இருக்கிறேன், அருவத்தன்மையாவும் இருக்கிறேன். அதே நீங்க பௌதிகத்தன்மையோட இருக்கும்போது அதையும் நான் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு எப்ப சொல்ல போறாரு பாத்தீங்கன்னா, 11வது பதில் சொல்றாரு. 11வது அத்தியாயத்துல சொல்றாரு. 10லயும் சொல்றாரு. இது ஏன் சொல்ல வர்றாரு இந்த இடத்துல? இந்த அர்ஜுனன் கேட்பான் கேள்வி, எதுக்கு இந்த இடத்துல இந்த கொஸ்டின் கேட்கிறான்னு போது நாம புரிஞ்சுக்கிறோம். இப்ப அர்ஜுனன் இதுக்கு அப்புறமா கேள்வி கேட்பான். அதுக்கப்புறம் 10வது அத்தியாயத்துல பகவான் அது விளக்குறார். ஆனா இந்த கேள்வி நமக்கு எப்படி புரிதல் அடையுதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு என்ன மாதிரி சாராம்சம் புரிஞ்சுக்கிறோம்னா, பகவான் நம்ம நினைக்கிறோம், நாம ஆத்ம ரூபத்துல என்ன சொல்றாரு, ஆத்ம தத்துவம் என்ன சொல்றாரு பகவான், நான் உடல் அல்ல, அந்த நிலையில நீங்க ஆத்ம ரூபத்துல செய்யுங்க, அந்த ஆத்மான்றது என்னுடைய உயர் சக்தி தான், என்னுடைய அம்சங்கள் தான் அப்படின்ட்டு பகவான் நிறைய இடத்துல கோடிட்டு காட்டுறாரு. ஆனா தீர்மானம் எடுக்கிற இடத்துல நான் இல்லைன்றாரு. நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்கல்ல, அந்த தீர்மானத்துல நான் இல்லை. அந்த தீர்மானம் எடுக்கிறதுல நான் இல்லை. விளக்கமா வேணும், இன்னும் கொஞ்சம் விளக்கமாவே வேணும். அதாவது உங்களுக்குள்ள நான் இருக்கிறேன், தோன்றாத அருவமா நான் எங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறேன். ஆனா எல்லா ஜீவன்களும் எனக்குள்ளதான் இருக்கு, ஆனால் அவர்களில் நான் இல்லை. அப்போ உள்ளுக்குள்ள ஆத்மா இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கட்டா, நான் உள்ளதான் உட்கார்ந்து இருக்கேன்றாரு. ஆனா நீ நான் இல்லை அப்படின்றாரு. உன்னுடைய சங்கல்பம் வேற, என்னுடைய சங்கல்பம் வேறன்னு சொல்றாரு. வேற. அதான் அந்த டிஃபரண்ட் தான் நாம பார்க்கணும். எல்லாருமே நினைப்பாங்க நம்ம பகவானுடைய அம்சம் தானே, அப்ப பகவான் தானே நாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பத்தீங்களா, இந்த இடத்துல ஒரு குத்து வைக்கிற தலையில. அவர்களில் நான் இல்லை அப்படின்றாரு. அப்போ முடிவு எடுக்கிற இடத்துல நீ எப்படி எடுக்கிறியோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கைன்றார். இது இன்னும் அடுத்த பதம் பாருங்க, இன்னும் அற்புதமா இருக்கும் பாருங்க. அதை நம்ம உன்னிப்பா கவனிச்சோம்னா இந்த சூத்திரம் தெரிஞ்சுக்கினா போதும். இந்த ஃபார்முலா மட்டும், இந்த விஞ்ஞானம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம அழகா இது பண்ணலாம். இந்த விஞ்ஞானம் அதுதான் ராஜ வித்யா, ராஜ குதி யோகம். ரொம்ப ரகசியமான ஞானத்தை கொடுக்குறாரு. அப்ப நாம எல்லா செயலுமே பிரபுஜி ஜெனரலா புக்க நம்ம படிச்சுக்கிட்டே போனா இது புரியவே புரியாது. கண்டிப்பா கண்டிப்பா. நான் இது நேத்துல இருந்து குழம்பிக்கிட்டு இருக்கேன், என்ன இப்படி போட்டிருக்காங்க, என்ன இப்படி போட்டிருக்காங்க, என்ன குழம்பிட்டு இப்ப புரியுது ஓரளவுக்கு. பிரபுஜி அப்படின்னா என்ன செய்ய, நான் இன்னொரு கோணத்துல புரிஞ்சுட்டு எப்படி புரிஞ்சுட்டு இருக்கோம், எப்படி புரிதல் எப்படி வருது அப்படின்னா, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நான் இல்ல உங்ககிட்ட, ஆனா நான் உன்னை ரிஃப்ளெக்ட் பண்றேன். உனக்கு இருக்கிற திறமையும் அறிவையும் வச்சுட்டு உன் செயல்களை நீ செஞ்சுக்கணும், அந்த செயல்களுக்கு உண்டான பலாபலன்களை நீ அனுபவிக்கணும். அதுக்கு நான் காரணம். யூ ஆர் ஒன்லி ரெஸ்பான்சிபிள், ஐ எம் நாட் ரெஸ்பான்சிபிள் ஃபார் தட். உனக்கு கொடுத்த அறிவை நீ பயங்கரமா யூஸ் பண்ணிக்கணும், உன் திறமைக்காக நீ யூஸ் பண்ணிட்டு நீ வரணுமே வழி, நீ தான் வரணுமே வழிய நான் உன்னை கூட்டிட்டு நீ சொன்ன சொன்னதுனால நீ வந்துட முடியாது. யூ ஹேவ் டு புட் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ். உன்னுடைய செயல் திறமையும் உன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் நீ தான் கெயின் பண்ணிட்டு வரணுமே வழிய நான் உனக்கு வழி சொல்வேன் வழிய நீ தான் எல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்ற புரிதலும் இருக்கு. அப்படிதான் தெரியுது இல்ல. 100% மாதாஜி பிரபு, 100% அதுதான் ட்ரூ, அதான் உண்மை பிரபுஜி. அது இன்னொரு லைனும் எங்கேயோ படிச்சேன், என்னன்னா விதியாக நான் இருக்கிறேன், உன் விதியாக நான் இல்லை அப்படின்பாரு. அப்பத்துல இருந்தே குழப்பம் தான் இது, 10 வருஷமா அந்த குழப்பம் இருக்கு. இப்ப பரவாயில்ல, புரிஞ்சிருச்சு.
விதியாக அதுதான். நான் இருக்கிறேன். எல்லாருக்கும் ஆமா ஆமா யார் யார் இன்ப துன்பங்கள் செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விதியா இருந்து செயல் விளைவை நான் கொடுக்கிறேன். ஆனா உன்னுடைய விதி, நீ உன்னுடைய விதியை தீர்மானிக்கிறீல என்ன செயல் செய்யணும்னு, அதுக்கு ம். நான் பொறுப்பு இல்ல. அப்படி நான் பொறுப்பு இல்ல. அப்படி அதான் அது அழகா சொல்றாரு பாருங்க. எல்லா இடத்துலயும் நான் இருக்கிறேன், அருவமா இருக்கிறேன். அதாவது தோன்றாத உருவம்னா அருவம், கண்ணுக்கு அருவம். தெரியாம இருக்கிறார். ஆர்வம். ஆனா உலகம் உள்ள பரவி இருக்கேன். காத்துல இருக்கிறேன், மரத்துல இருக்கேன், தண்ணியில இருக்கேன், பூமியில இருக்கேன், உனக்குள்ள இருக்கேன், எதிர்த்தாப்புல இருக்கேன், விரோதிக்கு இருக்கேன், நண்பர் இருக்கேன். எல்லா இடத்துலயும் நான் இருக்கிறேன். எல்லா ஜீவனும் என்னில் இருக்கின்றன. அதாவது பகவானுக்குள்ளதான் நாம் எல்லாமே அடக்கம். அவர் கைக்குள்ளதான் இருக்கிறோம். நாம் எல்லாருமே. ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்றாரு. அப்போ நம்ம என்ன மாதிரி இருக்கிறோம், நாம என்ன தீர்மானம் எடுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த சுதந்திரம் பகவான் ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்கார். ஆணோ பெண்ணோ எந்த ஒரு உயிரினத்தையும் வஞ்சிக்க கூடாது, புறம் பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அதுல நான் இல்ல அப்படின்றாரு. நான் இல்ல, அவன் தீர்மானம் எடுக்கிற அவ இடத்துல இருக்கான். அதுக்கு 5வது பதம் என்ன சொல்லுது பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது பதம். நான் படிப்பேன். ஹரே கிருஷ்ணா. ஓ, படிக்கிறீங்களா? படிக்கிறேன். ஓகே, படி. நச்ச மத்ஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகமைஸ்வரம் பூதத்தீருண்ண ச பூதஸ்தோ மமாத்மா பூதபாடிவனஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, 5வது பதம். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்றார். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். ரொம்ப அழகா கொடுக்கிறார் பாருங்க. எப்படி இந்த விஞ்ஞானம் நமக்கு புரியுது? எல்லாரும் சொல்லுங்க. நல்லா உள்வாங்குங்க. ஒரு 2 நிமிஷம் டைம் கூட எடுத்துங்க. ஆனா எல்லாரும் பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல கரெக்டான இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆத்ம தத்துவத்தை எப்படி உணர்றோமோ அந்த தத்துவத்தை இங்க அழகா விரிவா கொடுக்குறார் பகவான். இந்த விஞ்ஞானம் ரொம்ப ரகசியமான விஞ்ஞானம் தான் இது. அர்ஜுனன் கொடுக்குறாரு, இது நமக்கு கொடுக்குறாரு. நமக்கு அந்த புரிதல் இருக்கணும். அதை பொத்தாம் பொதுவா படிச்சுட்டு அப்படியே போக கூடாது. அந்த புரிதல் இருந்தாதான் நமக்கு அந்த அடுத்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அதாவது இது வந்து இன்னொரு மார்க்கத்துல நான் சேர்ந்து படிக்கும்போது அதுல என்ன வருது அப்படின்னா, அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து இறைநிலை, இறைவன் எடுத்துக்கூடாது. அது உருவத்தோட இருக்கிறது தான் இறைவன் சொல்றது. இறைநிலை அது பெரிய பயங்கரமான பேராற்றல் உடையது. அதுக்கு தன் மாற்றத்தினால புல்லு பூண்டுல இருந்து எல்லாமே அதுவா தன்மாற்றமாகி வருது. ஆனா இது எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறது தான். ஒரே இதா காலங்காலத்துக்கு அப்படியே இருக்கிறது இல்லை. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, மற்றதெல்லாம் மாறக்கூடியது தான். ஆனா நீ என்னென்ன எப்படி எல்லாம் போகணுமோ அப்படியெல்லாம் எனக்கு கட்டுப்பாடு கிடையாது. அந்த இதைத்தான் நாங்க அப்போ உணர்ந்தோம். இப்ப இதுல என்ன மாதிரின்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் சொல்ல முடியுமா மாதாஜி? சொல்லுங்க பிரபுஜி. எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, என்னால் படைக்கப்பட்டதெல்லாம் கிருஷ்ண அம்சம் இருக்குன்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால படைக்கப்பட்டதெல்லாம் என்னாலதான் படைக்கப்பட்டது, இருந்தாலும் நான் அதுல இல்லை. அதற்கு உண்டான குவாலிட்டிஸ், அதற்கு உண்டான புத்திசாலித்தனம், அதுக்கு உண்டான நேச்சர், இயற்கை விதிகளுக்கு உட்பட்டுள்ளதா இருக்குமே ஒழிய நான் அதை கிரியேட் பண்ணாலும் நான் அதை ஆளல. அதுக்கு உண்டான பலாபலன்களுக்கு உண்டான உயிரோ உயிர் இல்லாத ஜடங்களோ எதுவாக இருந்தாலும் அதுக்கு உண்டான மரமோ ஈவன் அனிமல்ஸோ அதுக்கு உண்டான இயற்கை விதிகளுக்கு உட்பட்டுதான் நான் தான் கிரியேட் பண்ணினேன். அதனால நான் எல்லாமே என்ன மாதிரி இருக்குன்னு நான் சொல்லல. அதுக்கு உண்டான விதிகளுக்கு உட்பட்டு அது நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அதுல அதுங்களுடைய பிரபுஜி, அதுக்கு ஒரு ஈஸியான உதாரணம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப நான் தான் இருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்றேன். அப்போ என் உடம்புல இருந்து வேர்வை வருது. அது என்னோட உடம்புல இருந்து தான் வருது. அது எதனால வருது? நான் ஹார்ட் ஒர்க் பண்றதுனால.
ஆனா அந்த வேர்வை வந்து என்னுடைய குவாலிட்டிஸ்ல இருக்குமா, அல்லது நிலைச்சு இருக்குமா, அல்லது என்னுடைய குணங்கள் எல்லாம் அதுக்குள்ள இருக்குமான்னா கிடையாது. அது பாட்டுக்கு வந்துட்டு அப்புறம் அது பாட்டுக்கு எவாபரேட் ஆயிடும். அந்த மாதிரி அது மாதிரி நான் கிருஷ்ணன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டா என் உடம்புல வேர்வை துளி எல்லாம் வரும். ஏன்னா நான் தொடர்ந்து எல்லாரையும் காப்பாத்துறேன், செய்யறேன், இயங்குறேன். ஆனா என்னில் வந்தது எல்லாமே மாறுதலுக்குரியது தான். அதை வந்து நம்ம மரணம்னு எடுத்துக்கிற கூடாது. மாறுதலுக்குரியது, தன்மாற்றம் அடைகிறது அப்படின்னு எடுத்துக்கிறணும். அதுதான் முன்னாடி நாங்க படிச்சது. ஓகே ஓகே ஹரே ஓகே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. நான் ஒண்ணு சொல்றேன். சொல்லுங்க மாதாஜி. ஐ எம் த கிரியேச்சர். கர்மாவனால அது வந்து அது அந்த உலகம் இயங்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? ஐ எம் த ஹரிபோல் கிரியேச்சர். உண்மைதான் மாதாஜி. கர்மா நீங்க கர்மா சொல்றத நீங்க போற வே சொல்லுங்க சொல்லுங்க. அத கர்மானால அந்த 3 குணாஸ்னால the world exist அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்க சரி. இன்னும் வேற யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? எல்லாருக்கும் சான்ஸ் இருக்கு, எல்லாருக்கும் சொல்லலாம். ஏன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம போறோம் இல்லைங்களா, நம்ம இதுல புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த இடத்த தாண்டிட்டோம்னா நல்லா இருக்கும். போன பதம் என்ன சொல்லுது? பிரபுஜி சொல்றாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல பிரபுஜி, இது என்ன, முதல்ல வந்து கிரியேட் பண்ண கிருஷ்ணன் தன்னுடைய குவாலிட்டி எதுலயுமே இருக்குன்னு சொல்லல. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது. ரெண்டாவது வந்து அதுக்கு உண்டான குவாலிட்டிஸ்களுக்கு அது வந்து அந்தந்த வீரர்கள் நடந்துட்டு இருக்கு, அவளுக்கு அது செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது, முன்னுக்கு வரக்கூடிய தன்மை அவாவா கிட்டதான் இருக்க வழியா கிருஷ்ணர் கிட்ட கிடையாது. அவங்க அறிவு திறமை எல்லாத்தையும் அந்த இது மேன்மைப்படுத்திக்கணும்ன்றது அவளுடைய கடமை, அது அவளுடைய திறமையும் கூட. இல்லைன்னா கூட அடுத்த ஜென்மால அந்த நடக்க ஆரம்பிச்சோம், எல்லாமே போகும். எல்லாருமே கிருஷ்ண அம்சமாக இருந்தாலும் எல்லாருமே கிருஷ்ணர் கிடையாது. அதுதான் ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் பிரபு. ஆமா, இப்போ பஞ்சு டைலாக் இதுதான் பிரபுஜி, இதனுடைய பஞ்சு டைலாக் இதுதான். ஓகே ஓகே சரி மாதாஜி பிரபு. இப்போ நமக்கு இந்த இடத்துக்கு வருவோம். என்ன சொல்றாரு பாருங்க. இப்ப போன பதத்தோட கண்டினியூட்டி தான் இது, அதோட தொடர்ச்சி தான் இது. இருப்பினும் அவர் என்ன சொன்னாரு போன பதத்துல, அதாவது ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்றார். தோன்றாத அருவத்தன்மையா பரவி இருக்கிற எல்லா இடத்துலயும் எல்லா ஜீவனும் எனக்குள்ளதான் இருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் நான் இல்லை அப்படின்றார். ஆனா அதோட தொடர்ச்சி பாருங்க, இருப்பினும் அப்படின்னு ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறார். படைக்கப்பட்டவை எல்லாம் எண்ணில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்றார். இப்போ இயற்கையை படைச்சிருக்காரு, பகிரங்க சக்தி மூலியமாக இயற்கையை படைக்கப்பட்டிருக்காரு. அது இந்த பிரகிருதின்னு சொல்லப்படுறது. அது ஒரு நிலையா இருக்கா? திடீர்னு குளிர்காலம் வருது, திடீர்னு வெயில் காலம் வருது, திடீர்னு பாத்தீங்கன்னா மழை பெய்யுது, ஏதோ ஒண்ணு அந்த இயற்கை சீற்றம் மாறி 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 வந்துருது சரிங்களா. அது வந்து அது இயற்கை. அது இது ஒரு பக்கமா இருந்தாலும், இப்போ நம்மளுடைய கர்மா, ஒரு மாதாஜி சொன்னாங்க பாத்தீங்களா, நாம என்ன கர்மா செய்யறோமோ அதுக்கேற்க மாதிரி தான் இங்க சொல்ல வர்றாரு. படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை என்றார். அவருடைய கண்ட்ரோல்ல இல்லைன்றாரு, என்னுடைய நிலையில இல்ல. காரணம் என்னன்னா, நமக்கு அந்த சுதந்திரம் கொடுத்திருக்கிறார் பகவான், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருக்காரு. நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? இயற்கையும் கொடுத்திருக்கிறேன், ஆன்மீகத்தையும் கொடுத்திருக்கிறேன். இயற்கையை அனுபவிங்க, அதை பாழ்படுத்தாதீங்கன்ற, பாழ்படுத்தாதீங்க. அதுதான் இங்க ரொம்ப வேதனை மூலமா சொல்ல வர்றாரு. நல்லா உள்வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். படைக்கப்பட்ட எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை என்றார். அப்போ நாமோ ஒரு இயற்கையை படைச்சிருக்கோம்னா இயற்கையை நாமோ பாழ் பண்ணக்கூடாது, நம்ம இயற்கையை அனுபவிக்கணும். எப்படி அனுபவிக்கணும்? நமக்கு என்ன தேவையோ அதுதான் அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத நம்ம செய்யும் போது, இயற்கைக்கு எதிர் விதமா பண்ணும் போது அப்ப நிறைய ப்ராப்ளங்கள் வர ஆரம்பிச்சது இல்லைங்களா. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் என்றார். நானே எல்லா உயிரினங்களின் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நுழைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோட்டத்தின் ஒரு பகுதி அல்ல என்றார். இன்னொரு பாயிண்ட் வைக்கிறார் பாருங்க. இந்த பிரபஞ்சம் மட்டும் எந்த கிடையாது, இது மாதிரி கோடான கோடி பிரபஞ்சம் இருக்கு.
இப்ப பிரம்மாவே வந்து பார்த்து உள்ள வந்து பாக்குறான். அப்ப பார்கடையில ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு, பகவான் போட்டிருக்காரு. உள்ள வந்தா உள்ள அலோ பண்ண மாட்டான் துவாரபாலகன். என்ன சொல்றான்? உள்ள மீட்டிங் நடக்குதுன்றான். இல்ல நான் பார்க்கணும் அப்படின்றான். நீங்க யாரு? நான் பிரம்மாவை திரும்ப சொல்லு போயின்றான். நேரா பிரம்மா கிட்ட போய் பகவான் கிட்ட போய் கேட்கறான் துவாரபாலகர். அப்ப இது மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு. யாரா இருந்தாலும் உள்ள விடாத அப்படின்னு. இல்ல பிரம்மா வந்திருக்காரான்னு. பிரம்மா வந்திருக்கானா அப்படின்னு உடனே சரி யார் வந்துருன்னு சொல்லி இப்ப திருப்பி கேட்கற வரான். கேட்டோன்னா நான் 4 தலை பிரம்மா வந்துக்கிறேன்னு சொல்லுன்றான். சரி திருப்பியும் துவாரபாலகர் உள்ள போறார். பகவான் கேட்கிறார் 4 தலை பிரம்மாவன். அவரு சிரிச்சுக்கிட்டே சரி உள்ள வர சொல்லுன்றார். உள்ள வந்து பார்த்தா ஏகப்பட்ட பிரம்மாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவருக்கு 4 தலை தான், ஒருத்தருக்கு 5, 10, 20 தலைங்க உட்காந்துக்குதுங்க. பார்த்தோன்னே நம்ம பிரம்மாவுக்கு மயக்கம் போட்டு விழுற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இன்னும் இவ்வளவு பேர் இருக்காங்க. அப்பதான் பகவான் சொல்றாரு, நீ மட்டும் எனக்கு பிரம்மா இல்ல, நீ இந்த ஒரு அண்டம் மாத்திரம் இல்லை, ஏகப்பட்ட அண்டங்கள் நான் படைக்கப்பட்டிருக்கின்ற. அதுதான் இது வந்து ஒரு பகுதி அல்லன்றாரு. அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி இல்லை, ஏனெனில் படைக்கப்பட்டவன் நானே மூல காரணம்ன்றார். அப்போ இதோட சாராம்சம் பாருங்க. இது நம்ம விரிவா நம்ம பார்ப்போம். இதுல பகவான் கிருஷ்ண சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மாய சக்தின்றார். மாய சக்தி எப்படி மாய சக்தி? இது பகரங்க சக்திக்கு மூலியமா தான் மாய சக்தியை உருவாகுது. இதை நான் உங்களுக்கு தயவுசெய்து சொல்றேன். செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. இப்ப மாய தத்துவத்தை பத்தி நாம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை வந்து அட்டன் பண்ணுங்க. அப்பதான் நமக்கு நிறைய விவரம் நமக்கு புரிய வரும். 3வது லெவல்ல வரும்போது நீங்க இன்னும் நிறைய பிரபுஜி கிளாஸ் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை 8 மணிக்கு இதே டைம் தான். இதே டைம்லயேவா? இதே டைம் அட்டன் பண்ணுங்க. நான் போன வாரமே சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க, கொஞ்சம் பேர் வராம இருக்கீங்க. எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. லெவல் 3ல வரல பிரபுஜி, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருது. ஓகே நீங்க யூடியூப்ல பாருங்க. மத்தாஜி யூடியூப்ல பாருங்க. திங்கள் செவ்வாய்ல உள்ள அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. நேத்து இது பார்த்துட்டேன். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் யூடியூப்ல பார்க்கலாமா? பார்க்கலாம். யாருன்னா பார்க்கலாம் மத்தாஜி. சரி. நம்ம கோவிலோட லிங்க்ல போய் பாருங்க, இருக்கும் பாருங்க. சரி, இங்க வருவோம். இப்ப இந்த மாய சக்தின்றார். அதாவது பகவான் எங்கு பரவி உள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரியவில்லை. எல்லா ஜீவனங்களுக்கும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை என்றார். இது 4வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டது. பகவான் எல்லாவற்றையும் படைத்தவர் இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் அவரில் நிலையில் பெற்றிருக்கவில்லை. இதுக்கு மூல காரணம் என்னன்னா, நாம தான் சூத்திரதாரி. ஏன்னா ஒரு ஸ்தானத்துல இல்ல. நாம பகவானுடைய அம்சம் தான். நாம எல்லாருமே பகவானுடைய பிம்பம் தான் நாமோ. ஆனா நாம அந்த மாதிரி இருக்குமா? இல்லையே. ஒருத்தன் நாத்திகம் பேசுற, கடவுளே இல்லைன்றான். ஒருத்தன் கடவுள் இருக்காருன்றான். ஒருத்தன் கடவுள் இருக்காரு இல்ல, இப்படி இல்லாம அப்படி இல்லாம இருக்கிறான். 3 விதமா செயல்பாடு இருக்கு. ஆனா பகவானுடைய அம்சம் தான் எல்லாருமே. அதான் பகவான் சொல்றார். அவர்களே அதாவது படைக்கப்பட்டவை எல்லாமே அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. அவரு சுதந்திரத்துல அவங்கவுங்க ஆண்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். இது மாயன்னு சொல்லப்படுது. இதுதான் மாய. இந்த தன்மை தான் மாய தத்துவத்துல சொல்லப்படுது. இப்ப இருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல இருக்காது. அதுதான் மாயை. மாய அப்படி இல்ல மத்தாஜி, அப்படி இல்ல. பௌதீக தன்மையிலே நாம என்ன செயல்படுறோமோ அது எல்லாமே மாய. அது ஒரு பீரியட்ல மறைஞ்சிருது இல்ல பிரபுஜி. இப்ப ரைட்டுன்னு சொல்றது அப்ப தப்புன்னு தோணுது. அது அவரா குணம் ஆறா குணம் மத்தாஜி. அது அவரா குணம் ஆறா குணம். அது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் அது வந்து நீங்க நினைக்கிறீங்க, அதுவே மாயத்தன்மை தான். அதுவே மாயத்தன்மை தான். நீங்க நல்லது கெட்டது நினைக்கிறீங்க பாருங்க, அதுவே மாயத்தன்மை. அதே ஆன்மீக தன்மையோட இருந்தீங்கன்னா அதை நினைக்கவே மாட்டீங்க. ஆன்மீக தன்மையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா நினைக்கிற பகவான் உணர்வோட செயல்பட்டேன்னா அது லாபமோ நஷ்டமோ, கல்லோ மண்ணோ, தங்கமோ பொண்ணோ, எதுவா இருந்தாலும் சரி, அது எனக்கு இல்ல அப்படின்னு நினைப்பீங்க. இது ஆன்மீகம். நல்லது சரி, இது செய்யக்கூடாது, இது செய்யலாமா, இது பாவமா அப்படின்னு நினைக்கும் போதுதான் நீங்க வந்து பௌதிகம். அதுதான் மாய. சரி, அதை நம்ம அந்த கிளாஸ்ல பார்ப்போம். இந்த இடத்துல என்ன சொல்ற பாருங்க, பகவான் பிரபஞ்சம் முழுவதும் பரவி உள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. இந்த சக்தி பிரபஞ்சம், அதாவது பரமாத்மாவால கட்டுப்படுத்தப்படுகிறது. அவர் இந்த பௌதிக கண்களுக்கு புலன்களையும் தென்படுவதில்லை. ஏன்? நாமோ பௌதிகமான செயல்பாடு மூலியமாக பகவானை உணர முடியாது. பகவானை நாமோ பிரேம பக்தியை நம்ம கொடுக்க முடியாது. ஆனா இந்த பிரபஞ்சம் முழுவதும் பகவான் சக்தியால் ஆனது, நம்ம அறிய முடியாது. அதுக்கு என்ன கொடுக்குறாரு பாருங்க, அனைத்தும் பகவானின் அமர்ந்திருந்தாலும் அவற்றுள் நம்ம எப்படி பகவானின் படைப்பின் மூல காரணம் பாருங்க, பகவானின் இந்த பௌதீக உலகின் பகுதி அல்ல.
இந்த ரெண்டு சாராம்சம் பாருங்க, பிரிச்சு பார்க்கலாம் பாருங்க. ஆத்மாவின் மூலம், இது எங்க பகவானின் படைப்பின் மூல காரணமே ஆத்மா தான், இந்த ஜீவாத்மா, எல்லா இதயத்திலும் இருக்கிற ஜீவாத்மா. ஆனா அதே பகவான் இந்த பௌதிக உலகின் பகுதி அல்ல என்று சொல்ல இடத்துல பகவான் உயிர்வாளிகளையோ அவரின் சக்திகளையோ அவர் சார்ந்ததே அல்ல என்றார். எல்லாம் படைச்சிட்டேன், உனக்கு எல்லாமே நான் கொடுத்துட்டேன், அப்பா அம்மா அண்ணன் தம்பி காற்று மழை தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், உனக்கு நீ தான் அனுபவிக்கிற, நீ தான் இது பண்ணிருக்கிற, எல்லாமே நீ தான் பண்ணிட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு? அப்ப நம்ம எங்கிட்ட எதுவும் இயங்கணும்னு அவசியமே இல்லையே, லாபம் நஷ்டம் எல்லாம் வர்றது போறது எல்லாமே நீ தான் பாத்துக்கணும், என்னை கேட்காதன்றாரு. அப்போ இங்க பாருங்க, ஜட தோற்றம் மற்றும் பிரம்மாண்டமான சக்தி அனைத்திற்குமே அவரே மூலம் சொல்றாரு. ஆனா அனைத்திலும் சுதந்திரமானவர் சொல்றாரு. அந்த சுதந்திரம் நம்ம கொடுத்துருக்கிறார். இயற்கையை அனுபவிக்கிறியா அனுபவி, கெடுதல் செய்றியா செய், அது நீதான் அனுபவிக்க போற, எனக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா உன்னால நான் துன்பப்படுறேன்றார். ஏன் சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு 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 உதாரணம் சொல்லலாம். இப்ப நான் ஒரு மனுஷனா இருக்கிறேன், இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கேன், எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நான் ஒரு துன்பமான காரியம் செய்யறேன், பாவகாரியம் செஞ்சேன்னா அடுத்த பிறவி அனிமல் கிங்டம் தான், அனிமலா இருக்கணும், இல்லைன்னா புழு பூச்சா இருக்கணும். ஒரு புழுவா இருக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு மலம் இருக்கு, ஒரு மலத்துக்குள்ள ஒரு புழு இருக்கும், வண்டு இருக்கும், அதுக்குள்ள நான் இருக்கேன்னா அப்போ அதுக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு இல்லையா, அவரையும் நாம சித்திரவதைப்படுத்துறோம் இல்லையா, அவரையும் நாம வருத்தப்படுத்துறோம் இல்லையா. ஆனா அந்த பிரபஞ்சமே அவர் படைக்கப்பட்டதுதான், எல்லா உயிர்வாழ்வி இதயத்திலையும் பரமாத்மா ரூபத்துல இருக்கிறன்றாரு, எல்லாமே எனக்குள்ள அடக்கம்ன்றாரு. ஆனா இந்த மலமும் சரி, இந்த கச்சராவும் சரி, அதுக்குள்ள புழு பூச்சி இருந்தாலும் அதுக்குள்ளே நான் இருக்கிறேன்றாரு. அப்போ நாம என்ன மாதிரி பாவகரமான காரியம் செஞ்சுட்டு இருக்கோம் பாருங்க. ஆனா அந்த சுதந்திரம் கொடுத்திருக்காரு பகவான் நமக்கு, இதை செய்யக்கூடாது இதை செய்யும் கூட சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அப்ப நாம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழறோம் பாருங்க. நாம ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களை இன்பம் அனுபவித்துக் கொண்டுள்ளார். பகவானுக்கு நமக்கு இன்பம் எப்படி அனுபவிக்கிறார் பாருங்க. நாம எப்படிப்பட்ட பக்தியை கொடுக்க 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 அவர்தான் இன்பம் அடைகிறார். ஆஹா, என்கிட்ட வரான் என் லோகத்துக்கு வரான்னு சொல்லிட்டு அவர்தான் ஹாப்பினஸா ஆகுறாரு. என்னுடைய சக்தி என்கிட்ட திருப்பி வருதுன்றார். அப்ப நம்ம ஆன்மீகத்துல இருக்கணுமா பௌதிகத்துல இருக்கணுமா, அது நாம தான் தீர்மானிக்கும். அந்த சுதந்திரம் பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப பகவான் எப்படி வியாபிக்கிட்டிருக்காரு பாருங்க. நாம் நமது பௌதிக புலங்களை பகவானை காண முடியாது, நம்ம கண்களாக சாதாரண கண்களாக பார்க்க முடியாது. பகவான் எப்படி வியாபித்திருக்கார், யாருடைய புலன்கள் பக்தி தொண்டின் மூலம் தூய்மை அடைந்து பட்டுள்ளனவோ அவர்களால் காண முடியும். இந்த 9 ஓல்கள், நமக்குள்ள இருக்கிற 9 ஓல்களும் பகவானுடைய பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது அது பிரகாசமாக இருக்கும். அது ஆணூர் எந்த ஒரு பாலுணர்வு இருந்தாலும் சரி, வாயா இருந்தாலும் கண்ணா இருந்தாலும் காதா இருந்தாலும் எல்லாமே பகவானுடைய சக்தி அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல பகவானை காண முடியும், உணர முடியும். சாப்பிடும் போது கூட உணர முடியும், தூங்கும் போது உணர முடியும், இனப்பெருக்கம் பண்ணும் போதும் உணர முடியும் பகவானை. அப்ப இது வந்து நான் அடுத்த அத்தியாயம் 10வது அத்தியாயத்துல பாருங்க, விபூதி யோகத்துல சொல்லுவார், மன்மதனும் நான் தான்றார், சேனாதிபதியா இருக்கிற கார்த்திகேயனும் நானேன்றார், சிவனும் நானேன்றார், சக்தியும் நானேன்றார். ரொம்ப அழகா இருக்கும் அந்த அத்தியாயம். இதோட பிரதிபலிப்பு தான் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி நான் ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார், ஆனால் அவை அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. ஏன் பெருக்கல? பகவான் கிருஷ்ணர் இப்பௌதீக உலகின் ஒரு பகுதி எல்லாம் அவற்றில் இருந்து ஒதுங்கியே உள்ளார். இந்த பௌதிக தன்மையில அவர் கிடையாது. ஆனா இந்த பௌதிகத்துல இருந்தாதான் நம்ம வாழ முடியும் சொல்றார். இந்த பௌதிகத்துல நீ சம்பந்தப்பட்டாதான் வாழ முடியும் என்றார். ஆனா ஞானிகள் இந்த பௌதிகத்தோட வாழ்ந்தாலும் அவங்க எல்லா விதமான சொந்த பந்தத்தை சமுதாயத்துல விட்டு ஒதுங்கி நின்று எங்கோ ஒரு காட்டுல உட்காந்துட்டு ஒரு நதிக்கரை ஓரமோ ஒரு தவம் பண்றாங்க. ஆனா எல்லாருமே அது மாதிரி போயிட்டோம்னா அந்த பிரபஞ்சம் என்ன ஆகும்? கொஸ்டின் மார்க் தான் இல்லைங்களா? இந்த இயற்கையை அனுபவிக்கணும், ஆனா அது பற்றற்ற தன்மையை அனுபவிக்கணும் தான் சொல்ல வர்ற. அந்த இடத்துல நான் கிடையாதுன்ற, அதை நீ தான் தீர்மானிக்கணும்ன்ற. அப்போ பகவான் கிருஷ்ணன் நேரடியாக இந்த பிரபஞ்சத்தை பராமரிப்பதில்லை, நாம தான் இந்த பிரபஞ்சத்தை பராமரிக்கிறோம். இந்த அழிவை கொண்டு போறோமா இந்த கலிகாலத்துலன்றது நாம தான், இது பகவான் கிடையாது.
பகவான் கிருஷ்ண சக்திகள் இப்பிரபஞ்சத்தில் பராமரிக்கின்றன. இப்ப எப்படி பாருங்க, இந்த 3 விதமான கேள்விக்கும் எவ்வளவு அழகா பதில் பாருங்க. அப்போ இவை எல்லாவற்றையும் எடுத்து சுதந்திரமாக அவர் ஆன்மீக உலகில் அவர் தாம் பக்தர்களுக்கு இன்பம் அனுபவித்துக் கொண்டுள்ளார். நம்ம பகவானோட உணர்வோட நம்ம செயல்படும் போது பகவான் நம்மளை உணர வைக்கிறார். நம்ம. ஹரே கிருஷ்ணா. இந்த 5வது பதம் 4-5 பதம் ரொம்ப அழகான இடத்துல நாம படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. இதுல ஏதாவது டவுட் இருந்தா யாராவது கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, இதுல அதாவது வந்து கோவிலுக்கு போய் நமக்கு இது வேணும் அது வேணும் கேட்கறதே அபத்தமா இருக்கு இதை கேட்கும் போது. ஏன்னா இதுல இது அவர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம கிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட போய் கேட்டுட்டு போகணும். நாம ஏன் முன்னுக்கு வரலன்னு சொல்லி இல்ல நம்ம கிட்ட கேட்கறத விட்டுட்டு சாமி கோயில்ல போய் சாமி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறதே வந்து கோயிலுக்கே போகணுமா அவசியமா அப்படின்ற கேள்வியா வருது. இன்ஃபேக்ட் நம்ம வந்து யார் ஒருத்தர் தன்னை கேள்வி கேட்டுக்கிறானோ அது அவருக்கு கடவுளே தேவையில்லை. அவன் தனக்கு தானே குருஜி ஆயிடுவான், தனக்கு தானே கடவுளாயிடுவான். இப்பதான் பிரபுஜி நல்ல புரிதல் இருக்கு. இது எல்லாரும் புரிஞ்சிருக்காங்க. ஒருத்தர் பிரபுஜி மாதாஜி சொல்ல வரல. பட் ஆனா வந்து இந்த புரிதல் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அதுதான் பகவான் சைத்தன்யர் சொல்றாரு. பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாரு, யாரும் நீங்க கோவில்ல போறீங்களா, கோவிலுக்கு போங்க, நான் வேணான்னு சொல்ல. ஒரு புண்ணிய ஸ்தலம் போனோம், பரிகிராமம் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா அங்க போய் தொண்டு பண்ணுங்க பகவானுக்கு. அங்க போய் ஒப்பாரி வைக்காதீங்க, அங்க போய் அழாதீங்க, பௌதிகமா ஆடாதீங்க. பகவானை நினைச்சு அழுங்க. பகவானே உன்கிட்ட வரணும், பகவானே உன்னை உணரணும் பகவானேன்னு சொல்லி அழுங்க. ஆனா அதுக்காக அங்க போய் எனக்கு இது வேணும் அது வேணும் அழாதீங்க, அவருக்கு தொண்டு செய்யுங்க. அதுதான் நம்ம பகவான் சைத்தன்யர் ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்கு. இல்ல பிரபுஜி, இருக்கிற வீட்டை சுத்தமா இல்லாம கோயில்ல போய் சுத்தம் பண்ணிட்டு இருக்காருன்னா என்ன பிரயோஜனம்? வீட்டுல இருக்கிற தன்னுடைய கிளாத்தஸ வந்து ஒழுங்கா அயன் பண்ணி வச்சாங்க, அங்க போய் வெளில போய் சோசியல் சர்வீஸ் பண்ணிருந்தாருன்னா லாஜிக்கலி கரெக்ட் அவர் சொல்றது. நம்ம வேலையை நாம பண்ணாம மத்த வேலையை பண்ண போறதே முதல் தப்பு. அப்படின்னா ரொம்ப செல்ஃபிஷ் ஆயிடுவோம் நம்ம. இல்ல அது வந்து கொஞ்சம் வயசாகி கொஞ்சம் அனுபவசாலிகள் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் ஏன் அடிக்கடி 10 பேர் கூட சேர்ந்து கோயில் இருக்கு அந்த மாதிரிலாம் போறாங்கன்னா, அவங்க வழி மாறிடாம இப்படி ஒண்ணு இருக்கு, ஆன்மீகம்னு ஒண்ணு இருக்கு, பௌதிகம் மட்டும் கிடையாது அப்படின்றது உணர்த்துறது ஒண்ணு. 2வது நம்மளுக்குமே சில சமயம் வந்து நம்ம எனர்ஜி வந்து ரொம்ப லோ ஆயிரும். அந்த நேரத்துல நம்ம 10 பேர் கூட போய் அங்க மிங்கிள் பண்ணும்போது அவங்களுக்குள்ள நல்ல எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அப்புறம் அதனுடைய வேகமான அந்த தன்மை எல்லாம் நமக்கு வந்து தொத்திக்கிறோம். அந்த எனர்ஜியை உள்வாங்கிங்க. அப்புறம் கற்ப கிரகத்தை போய் சுத்தும் போதும் அதுல இருந்து வர்ற எனர்ஜி அது வந்து டைரக்டா ஆகாசத்துல இருந்து கற்ப கிரகத்துக்குள்ள வர்றது. அந்த எனர்ஜியும் அது சதா வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை வாங்கிக்கிறதுக்கும் தான் நம்ம போறோம். இது வயசானவங்களுக்கு உணர்ந்துக்கிடுவாங்க. யங்ஸ்டர்ஸுக்கு இதெல்லாம் பார்த்தா தான் ஓ இப்படியெல்லாம் இருக்கு பாரு, இப்படியெல்லாம் இதுவும் ஜாலியாக தான் இருக்கு அப்படின்னு அந்த ஒரு மனசை கொண்டு போய் அதுல லைக்க வைக்கிறதுக்கான ஒரு சிறு முயற்சின்னு நம்ம வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க சொல்ல வர விஷயம் புரிஞ்சு மாதாஜி. இது என்னன்னா பாத்தீங்கன்னா, கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த வேதமும் சொல்லல மாதாஜி. கண்டிப்பா கோயிலுக்கு போகணும் தான் சொல்லுது. நான் என்ன சொல்ல வரும்னா, நம்ம ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கோவிலுக்கு போனா பகவானுக்கு தொண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்ல வருது. நம்மளால முடியல. அப்ப நம்ம பிள்ளைகளை போகும்போது, ஐயா நீ துளசி மாலையும் சரி மலர் மாலையும் சரி நான் கையில கொண்டு வரதோட நீ கொண்டு வந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைகிட்ட கொடுக்கணும். அதுங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பொறுப்பு இருக்கும். அப்ப கோவில் உள்ள வரும்போது நீங்க பெரியவங்களா இருந்து நாம என்ன சொல்லணும், வழி நடத்தணும் அவங்கள. கோவில்ல இந்த இடத்துல இந்த பலிபீடம் இருக்கு, இந்த இடத்துல தான் பகவானுக்கு பூஜிக்கணும், இந்த இடத்துல வரணும் அப்படின்றத நாம தான் பிள்ளைகளுக்கு சொல்லணும். சொல்லும் போது ஏன் சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, சின்ன குழந்தைகளே நம்ம வேதம் படிக்க வச்சோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த பிள்ளைகளை நமக்கு சொல்லி கொடுப்போம். நாம அந்த கோயிலுக்கு ஏன் நம்ம போய் என்ன பண்ணணும், அங்க எங்க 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 விக்கிரகம் இருக்கு, எந்த இடத்துல நாம வந்து நம்ம இது பண்ணணும், நிவேதனம் பண்ணணும், எந்த இடத்துல நான் ஆத்ம நிவேதனம் பண்ணணும், இதெல்லாம் நம்ம அவங்க ஆட்டோமேட்டிக்கா அது புரிய வந்துடும்.
இப்ப கோவிலுக்கு நம்ம போகும்போது சரி அப்படியாவது கோயிலுக்கு போறாங்களா, போயிட்ட பிறகு அங்க போய் ஏதோ ஒரு வகையில அவங்க சுதந்திரம் இருக்குல்ல, எப்படி வேணா சாமி கும்பிடலான்ட்டு அப்படி போய் கும்பிடும் போது பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த மூலஸ்தானத்துல இருந்து அதோட கதிர்வீச்சு அவங்க மேல படும்போது, அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல ஒரு ஒரு என்ன நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். அப்போ அவங்க என்ன அது மாதிரி புரிதல் பாத்தீங்கன்னா, தூய்மையான எனர்ஜின்றதுனால ஒரு நம்மளையும் எனர்ஜி கிடைக்கும். அந்த தூய்மைப்படுத்திடும். எனர்ஜி வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை இன்னும் வந்து விருத்திப்படுத்தும் அவங்கள. சோ அதுதான் நம்ம கோயிலுக்கு முக்கியமா நம்ம ஒரு பலிபீடத்தை பக்கத்துல போயிட்டு நம்ம கொடிமரத்துக்கிட்ட ஏன் நாம ஆத்ம நிவேதனம் பண்றோம்ன்றது நிறைய பேருக்கு தெரியல. இது ஒரு ஸ்பெஷல் கிளாஸே நம்ம எடுத்து பண்ணி சொல்லியிருக்கோம் நம்ம இது. ஏன்னா அந்த இடத்துல பண்ணாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க நிறைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி எப்பவுமே ஒரு கோவில்ல இப்ப இருக்கிற மாதாஜியும் பிரபுஜியும் சரி, சின்ன பிள்ளைகளும் சரி, பெரிய பிள்ளைகளும் சரி, எல்லாமே என்ன பண்றாங்கன்னா ஒரு அபிஷேகம் நடக்குன்னா நின்று பொறுமை இருக்காது அவங்களுக்கு. ஆபீஸ் போகணும், வெளியே போகணும், அங்க போகணும், இங்க போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அபிஷேகம் நடக்கும்போது அது ஒரு பெரிய பிரார்த்தம் அது. அந்த அபிஷேகம் நடக்கும்போது நம்ம அங்க நிக்கணும். நின்ன பிறகு அந்த அபிஷேகம் அந்த பண்ணி முடிச்ச உடனே திரைய விளப்பாங்க பாருங்க. அப்ப கிடைக்கும் பாருங்க அந்த எனர்ஜி. அந்த எனர்ஜி நம்ம மேல படும்போது பாத்தீங்கன்னா, எவ்வளவு வருஷங்கள் ஆனாலும் சரி அந்த எனர்ஜி அது நம்மளை விட்டு போகவே போகாது. அந்த மாதிரி எனர்ஜி. ஏன்னு பாத்தீங்கன்னா, நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எல்லா அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாத்தையும் பண்ணி அது அந்த அந்த விக்கிரகத்துக்கு உயிர் ஊட்டுறாங்க, பெருவூட்டுறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா எல்லா மூலஸ்தானத்திலயும் வந்து எந்த இடத்துலயுமே மூலஸ்தானத்துல ஜன்னலே இருக்காது, ஒரு இடத்துலயும் கதவு இருக்காது. ஒரே ஒரு கதவு தான் இருக்கும், அது மூலஸ்தானத்துல நமக்குள்ள கதவு. அந்த கதவு மூடி வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து அந்த ஒரு சில கோவில்ல 5 விக்கிரகம், 5 கலசம் இருக்கும், 4 கலசம் இருக்கும், 4 இல்ல 3 கலசம் இருக்கும், 7 கலசம், 9 கலசம், 11 கலசம் அந்த மாதிரி இருக்கும். அந்த கலசத்துக்கு உள்ள தானியங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேர் கதிர்வீச்சுல இருந்து நேர அந்த கூம்பு வடிவில வந்து அது ரெட் ஆங்கிள் அதுல 3 கூம்பல் வடிகள்ல இருந்து அது அந்த மூலஸ்தானத்துல இருந்து நேரா விக்கிரகத்துக்கு மேல படும்போது பாத்தீங்கன்னா அந்த எனர்ஜியை ஊட்டுறதான் சயின்ஸ் சொல்லுது. இது நெய்யும் சரி, தேனும் சரி, பாலும் சரி, இதெல்லாம் ஒரு திரவியம், அதெல்லாம் ஒரு கெமிக்கல். இது அதெல்லாம் அந்த விக்கிரகத்துக்கு மேல ஊத்த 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 மேல இருந்து வர எனர்ஜி எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிற்கும் போது, இந்த மலர்கள் எல்லாம் ஒன்னா இருக்கும் போது அந்த அந்த டோரை ஓபன் பண்ணுவாங்க பாருங்க, அந்த எனர்ஜி நம்ம மேல படுது பாருங்க. பாப்பா சொல்ல மாய்க்காது, அந்த மாதிரி அந்த ஒரு உணர்வு வரும் நமக்கு. அது எப்படின்னா, நாமோ பகவானுக்கு பாராயணம் பண்ணோம். அந்த நேரத்துல அபிஷேகம் பண்ணும்போது பகவானை பத்தி நம்ம பாராயணம் பண்ணணும், நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த எனர்ஜி நம்ம மேல படும்போது பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே அந்த அளவுக்கு ஆயிடும். நம்ம எல்லா பாவமும் போயிடும் சொல்லுவாங்க. இது வேறும் சொல்லுது. நம்ம கோயில் அது மாதிரி நம்ம உணர்றோமா, நம்ம அங்க போய் தான் ஒப்பாரி வச்சுருக்கோம், போய் அழுதுன்னு இருப்போம், ஏதாவது ஒரு குறைப்பட்டு அழுதுன்னு இருப்போம். இது மாதிரி ஒரு பலிப்பீடத்துல இருந்து ஏன் பலிப்பீடத்துல வந்து எப்படி வணங்கணும், ஏன் கொடிமரத்துக்கிட்ட ஏன் வணங்கணும், பலிப்பீடம் எத்தனை பலிப்பீடம் இருக்கு, இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப ஒரு கோவில் எத்தனை பலிப்பீடம் இருக்கும்? 8 திசையிலும் 8 பலிப்பீடம் இருக்கும் இல்லைங்களா? 8 திசையிலும் 8 பலிப்பீடம் இருக்கும். அந்த 8 பலிப்பீடத்துக்கும் ஒரு விக்கிரகத்துக்கு அந்த எனர்ஜி கொடுக்குறாங்கன்னா இந்த பலிப்பீடம் தான் முக்கியம். இந்த பலிப்பீடம் தான் முதல்ல நெய்வேத்தியமே பண்ணுவாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்க, பலிப்பீடத்துக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் அப்புறம் பகவான்கிட்டே போவாங்க, விக்கிரகத்துக்கிட்டே போவாங்க. சோ இதுல நிறைய இருக்கு இந்த கோவில் விஷயங்கள்லாம். நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நாம வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா அது வேதம் படிக்கணும். வேத பாடசாலை கொண்டு போய் படிக்க வைக்கிறோம். படிக்க வச்சா கண்டிப்பாக அது உணர ஆரம்பிப்பாங்க. கோவில்ல போனா பகவானுக்கு தொண்டு பண்ணணும், சுத்தப்படுத்தணும், தூய்மைப்படுத்தணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மலர்களை கொண்டு போயாவது பகவானுக்கு கொடுக்கணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு நெய் கொண்டு போய் கொடுப்போம், தேன் கொண்டு போய் கொடுப்போம், இளநீர் கொண்டு போய் கொடுப்போம். ஏதாவது ஒண்ணு கையில கொண்டு போகணும் பகவானுக்கு. வெறுங்கையில போகவே கூடாது. அதுவே அதர்மம். கோவிலுக்கு போனா ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போய் பகவானுக்கு கொடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தேங்காய் பழத்தை வாங்கி போவாங்க, வாங்கி போயிட்டு யார் பேர்லயே அவங்க பேர்லயே அர்ச்சனை பண்ணிப்பாங்க. அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அங்க உடைச்சிட்டு அந்த தேங்காய் எடுத்துன்னு வந்துட்டே இருப்பாங்க. அது கிடையாது. அங்க பகவானுக்கு நாம அந்த அபிஷேகம் பண்றதுக்கோ நெய்க்கோ எதுக்கோ ஒண்ணு அங்க மூலஸ்தானத்துல ஒரு விளக்கு எரியும். அந்த விளக்குக்கு நெய் ஏத்தணும், நெய் ஊத்தணும். நம்மளால முடிஞ்சது ஏதாவது செய்யணும். கோமாதா வளர்ப்பாங்க, கோமாதாக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். இல்ல கோமாதாக்கு நம்மளால பராமரிக்க முடியல, ஏதாவது கொடுக்க முடியல, மாசத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு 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 500 ரூபாய் இல்ல ஒரு 100 ரூபாய், ஒரு 50 ரூபாய், மாசத்துல ஒரு 50 ரூபாய் கோமாதா பராமரிக்காக கோயிலுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு கொடுங்க. இதெல்லாம் ஒரு அடுத்த நிலையை கொண்டு போகும் பக்தியை. அதான் நிறைய பேர் கொடுப்பீங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த இடத்துல 6வது பதம் என்ன சொல்ல வருதுன்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த படி
यदा काक्षस्थितो नित्यं वायु सर्वत्र गोमहान् तथा सर्वाणि भूतानि मत्स्थानीत्युपधारय हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அதே போல படைக்கப்பட்ட அனைத்தும் என்னில் அமைந்துள்ளது அறிவாயாகின்ற. இப்போ நம்ம ஒரு பிளைட்டு போகுது, மேகத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போகும்போது என்ன ஆகும், அந்த காற்று மண்டலமே இருக்காது இல்லைங்களா? அந்த வானத்துக்கு மேல அந்த மேகத்துக்கு மேல போகும்போது ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரிதான் இந்த காற்று அந்த வளிமண்டலத்துக்குள்ளதான் அந்த காற்று இருக்கும். அதுக்கு மேல அது போறதுக்கு சக்தியே கிடையாது இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, எங்குமே வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ ஆகாயத்துக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு மேல அது போகாது, அது மேல போகாது. அதே போலதான் படைக்கப்பட்ட அனைத்தும் என்னில் அமைந்துள்ளது அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. இப்ப 7வது 8வது பாத்திர சொல்றார், பகவானின் சக்திகளின் மூலம் ஜட தோட்டத்தின் படைத்தல் காத்தல் மற்றும் அடித்தல் நடைபெறுகின்றன. இப்ப 8வது பதம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? இது 7வது பாத்துல இருந்து பார்ப்போம், 7, 8ல. இப்போ இந்த பதத்துக்குள்ள பிரபுஜி இந்த இதை கொஞ்சம் திருப்பி சொல்றீங்களா? எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று, அது சரியா புரியல. சொல்றேன் இங்க இங்க பார்ப்போம். இப்போ என்ன சொல்றாருப்பானா, கிருஷ்ணருக்கும் பௌதிக சக்திக்கும் உள்ள தொடர்பு நம்ம ரொம்ப விரிச்சு பார்க்கலாம். இப்ப புரியும் பாருங்க மாதாஜி. ஒரு காற்று இருக்கு, அது பகவானுடைய சக்தி தான். ஆகாயம் பகவானுடைய சக்தி தான். இப்ப ஆகாயத்துக்கு ஒரு ஆகாயம் இருக்குன்னா ஒரு வளிமண்டலம் காற்று மண்டலமுக்குள்ளதான் அந்த காற்று இருக்கும் இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட தூரம் தான், அதுக்கு மேல அந்த காற்று போகாது. அப்ப காற்றின் சக்தி வாய்ந்தது தான் காற்று. அசைவுகளும் எல்லா அசைவுகளையும் உண்டாக்குகிற அந்த காற்று அது பகவானுடைய சக்தி தான் அது. ஆனா பகவானுக்கு உள்ள அடங்கியது காற்று ஆகாயத்திற்குள் அமைந்துள்ளது. இருப்பினும் காற்று ஆகாயத்தின் எல்லைகளை தாண்டுவதே இல்லை. அதோட எல்லை அதுதான். அது என்ன சொல்றாரு பகவான் சொல்றாருன்னா, உங்களை படைக்கப்பட்டவன் நான் தான், நீங்க எல்லாமே என்னுடைய சக்தி தான், நீங்க சக்தி சொரூபமா இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையை நீங்க தாண்டக்கூடாது. அதே மாதிரி அந்த எல்லையை தாண்ட வைக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லைன்ற. இந்த கடல் மாதிரி கடல் இந்த பிரபஞ்சத்துலதான் இருக்கு. ஆனா அது எல்லையை தாண்டி நம்ம கிட்ட வர்றது இல்ல. அதை கடல் தான். இது என்ன சொல்ல வர்றதுன்னா, காற்று ஆகாயத்துக்குள் அமைந்துள்ளது. இப்ப காற்று எந்த தூரத்துல இருக்கும் பாருங்க, நிறைய பேர் தெரியும் இல்லைங்களா? ஒரு வளிமண்டலம் தான், ஒரு 100 கிலோமீட்டர், ஒரு 80 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டருக்குள்ள தான் அந்த காற்று இருக்கும். அதுக்கு மேல காற்று மண்டலமே காற்று கிடையாது, காற்று வராது. அப்ப அந்த ஆகாயத்துக்குள்ளதான் அந்த காற்று இருக்கும். அதே மாதிரிதான் நமக்குள்ளதான் இந்த பகவான் இருக்கிறார், அந்த சக்தி நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா சக்தி இருந்தாலும் அவர் நமக்குள்ள வர்றது, அது நம்மளுடைய செயல்ல அவர் ஈடுபாடு கிடையாது, அந்த எல்லையை அவர் தாண்டுவதே இல்லை. அதே போல்தான் நம்மளும். ரொம்ப ஊமையா ரொம்ப உதாரணமா நம்ம இல்ல கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பௌதிக சக்திக்கும் உள்ள தொடர்பு கொடுக்கிறார் பகவான். அப்ப காற்று நாம அழிக்கவும் செய்ய முடியும், அதை உருவாக்கவும் நமக்கு முடியும். ஏன்னா பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாருமே. ஆனா பகவான் நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அதை அழிக்கிறதுக்கும் கொடுத்திருக்கிறார், அதை உருவாக்குறதையும் கொடுத்துக்கிறார், காக்கிறதையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா நாம என்ன செயல்படுறோம்ன்றத அறியாமலே நாம செஞ்சுட்டு இருக்கோம் அந்த செயலை. அதான் காற்று ஆகாயத்துள் அமைந்துள்ளது, இருப்பினும் காற்று ஆகாயத்துள் எல்லைகளையே தாண்டுவதில்லைன்ற. அப்ப நமக்குள்ள இருக்கிறார் பகவான், ஆனா நம்மளுடைய செயல்ல அவர் இல்லை. அது அவர் அவர் இதை செய்யக்கூடாதுன்னு எந்த இடத்துலயுமே சொல்ல. ஆன்மீகத்தை செயல்படுறியா ஆன்மீகத்தை செயல்படு, பௌதிகத்தை செயல்படுறியா பௌதிகத்தை செயல்படு, அது உன்னுடைய கர்மா. ஆன்மீக செயல்பட்டுனா ஏன் கிட்ட வர போற, பௌதிகத்தை செயல்படுனா இதுமே திருப்பி சம்சார காலம் தான். பிறப்பு இறப்பு முதுமை நோய், இந்த 4 சக்கத்திலே மாட்டி மாட்டி கிடக்க போற. இப்ப 7, 8ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7வது பதம். सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकाम् कल्पक्षये पुनस्तानि कल्पादो विसृजाम्यहम् हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையின் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தில் ஆரம்பத்தில் எனது சக்திகள் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கிறேன். இப்ப நாம இதுல என்ன புரிதல் இருக்கு? டக்குன்னு எல்லாம் சொல்லுவீங்களே.
பிரளயம் அழிவுறது. அழிகிறது. இப்ப கல்பன் சொன்னது என்னன்னு தெரியுதுங்களா? அந்த பிரம்மனுடைய அந்த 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 டைம் பிரம்மாவுடைய பகல் பொழுது, பிரம்மாவோட பகல் பொழுது. பகல் பொழுது பகல் அப்புறம் பொழுது டைம்ல எல்லாம் முடிஞ்சிடும். பிரம்மாவுடைய எத்தனையோ வருஷங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, எனக்கு ஆடியோ வரல பிரபுஜி. ஆடியோ வரலீங்களா? எல்லாருக்கும் வருதுங்களா மாதாஜி நான் கேக்குறது? வருது வருது. சில இடங்கள்ல சில சமயத்துல வர்றது இல்லை. ஏன்னா அந்த இது இருக்கும் போல இருக்கு, நெட்வொர்க்ல ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும். எனக்கு கொஞ்ச நேரம் வராம ஹரே இருந்தது, கிருஷ்ணா அப்புறம் பிரபுஜி. வந்து பிரபுஜி, எனக்கு ஆடியோ வரல பிரபுஜி. இப்போ வரலீங்களா? இப்ப கேக்குதுங்க பிரபுஜி, எல்லாருக்குமே கேக்குதுங்களா? கேக்குது. எல்லாமே கேக்குதுங்களா? சரி சரி. மாதாஜி ஏதோ சிக்னல் ப்ராப்ளமான்னு தெரியல. ஓகே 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 ஓகே. நீங்க யூடியூப்ல பாருங்க மாதாஜி. அப்படி இருந்தது. ஓகே ஓகே. பிரபுஜி, முதல்ல 2 ஸ்லோகம் போனீங்கல்ல, ஒழுங்கா வரவே இல்லை. விட்டு விட்டு வந்துட்டு ஒன்னும் ஃபாஸ்டா வந்தது. ரொம்ப மாதிரி தெரியும். ஓஹோ கொஞ்சம் ஒண்ணு டக்குன்னு சொல்லுங்க, நம்ம இதுல சேஞ்ச் என்ன பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். சரி ஓகே. இப்ப இந்த இடத்துல மாதாஜி நீங்க ஒரு முடியலன்னா நீங்க யூடியூப்ல பாருங்க மாதாஜி. நான் இங்க ரெக்கார்டிங் பண்ணும்போது நம்ம என்ன ஸ்பீச் கொடுக்குறோமோ அது அப்படியே ரெக்கார்டிங் ஆகும், ஒன்றும் பிரச்சனை வராது. ஒரு இடத்துல ஆடியோல ஒரு இடத்துல இப்ப மழை பெஞ்சுட்டு இருக்கு இல்லையா, சில பேருக்கு அது அந்த ப்ராப்ளம் இருக்கலாம். முதல்ல எனக்கும் கொஞ்சம் மாறி மாறி தான் பிரபுஜி வந்தது. கரெக்ட் கரெக்ட். சிலதுக்கு ஒண்ணுமே புரியல, வரவே இல்லை. அப்புறம் அதுவும் வந்துருச்சு. அது அந்த இங்க வந்து அது நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். இங்க வந்து காற்று வந்து ரொம்ப பலமா வீசிருந்தது. இப்ப இந்த இடத்துல ரொம்ப அதிகமா வீசிருக்கு. இப்ப நான் புருஷோகத்துல இருக்கேன். பேசுனீங்கல்ல பிரபுஜி, காத்து வந்துருச்சு. ஆடியோவே இல்ல மாதாஜி, வரே மாதாஜி. சரிங்க மாதாஜி, சரி மாதாஜி. நீ யூடியூப்ல கொஞ்சம் பாருங்க மாதாஜி, கொஞ்சம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப குந்தியின் மகனே, அதாவது கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையின் நுழைகின்றன அப்படின்றார். அதாவது பகவானுடைய அத பிரம்மாவுடைய இரவு பொழுது வரும் பொழுது இயற்கைகளை நம்ம எல்லாமே வந்து பகவானுக்கிட்ட உள்ள போறோம். அதே வந்து அந்த கல்பம் ஆரம்பிக்கும் போது பகவான் என்ன பண்றாரு, எல்லாரும் திரும்பி படைக்கப்படுறார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் அந்த அந்த இது இருக்கு. 4வது அத்தியாயத்துல உன்னத அறிவு மூலமாக பகவான் நம்ம கொடுக்குறார். சரி, இப்ப திரும்பவும் ஒரு கொஸ்டின் கேட்கறேன். இது முன்னாடி அடிக்கடி கேட்டு உங்களுக்கு ஞாபகப்படுத்த தான் கேட்கிறேன். நம்ம கலியுகத்தோட லைஃப் என்ன ஞாபகம் இருக்குங்களா? கலியுகத்தோட லைஃப் 5000 வருஷம் முடிஞ்சிருச்சு, அது நல்லா தெரியும். சொல்லுங்க மாதாஜி. இன்னும் 4,32,000. 4,32,000. 4,32,000 வருடங்கள். ஓகே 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 மாதாஜி, 4,32,000. அது அப்படியே நாம திருப்பியும் அப்படியே நீங்க ஆட் பண்ணீங்கன்னா 8,64,000 வருஷங்கள். அது திருப்பி அப்படியே போட்டுட்டே வந்தீங்கன்னா 17 லட்சம் கிட்ட வரும். நம்ம டோட்டலாவே ஒரு திவ்ய யுகம் சொல்லலாம், ஒரு மகா யுகம் சொல்லலாம், ஒரு சதுர யுகம் சொல்லலாம். 71 திவ்ய யுகம் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம், 14 மன்வந்திரம் சேர்ந்தது ஒரு கல்பம். ஒரு கல்பம்ன்றது என்னது? 1000 சுயேட்சைகள் பிறந்ததான் ஒரு கல்பம் நம்ம சொல்றோம். இது நம்ம வேதப்படி சொல்லப்படுது இல்லைங்களா? அப்போ இது ஒரு கல்பம் சொல்லும் போது பகவானுடைய பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது, இதே அப்படி இரவு பொழுதும் வரும். இரவும் ஒரு கல்பம் வரும், ஒரு சரிபாதி வரும். அப்போ இரவு பொழுது ஃபுல்லாவே நாம எங்க இருப்போம்? பகவானுக்குள்ளதான் இருக்கோம். பகவானுக்குள்ளதான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப 8வது பதம் என்ன சொல்லுன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதம் ஸ்வாம் அவஷ்டஸ்ய விஸ்வரூஜாமி புனः புனः ஊதக்ராமம் இமம் கிருதஸ்தனம் அவசம் பிரகிருதேர் வசாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த பிரபஞ்சம் தோற்றம் முழுதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றன. இப்ப இந்த 4வது அத்தியாயத்துல ஏன் பகவான் இந்த இடத்துல சொல்ல வரணும்? நம்ம ஏற்கனவே 4வது அத்தியாயத்துல பகவான் உன்னத ஞானத்தின் மூலியமா நமக்கு கொடுத்தாரு. இது ஏன் இங்க சொல்ல வர திரும்பவும்? இதுக்கு ஏதாவது சாராம்சம் இருக்கும் இல்லையா? அங்க நம்ம கல்பத்தை பத்தி ரொம்ப அழகா சொன்னார். ஏன் அர்ஜுனன் கேட்டான்,
கிருஷ்ணா, நீ நானும் சமகாலத்துல பிறந்தவன் தானே, நீ எப்படி சூரிய பகவான்கிட்ட சொல்ல முடியும்ன்றாரு. அவனுக்கு உடனே அவனுக்கு எல்லா விதமான ஞானத்தையும் கொடுக்குறார். திரும்பவும் இந்த இடத்துல இந்த ரகசியமான ஞானத்தை திரும்பவும் அவரு போதிக்கிறார். ஏன் போதிக்கிறார் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. அதாவது படைக்கப்பட்ட இத எல்லாமே என்னுடைய விஸ்வரூபத்தை சொல்றார் பகவான். என்ன சொல்றாரு? எல்லாமே எனக்குள் அடக்கம்ன்றார். என்ன சொல்றாரு? என் ஐஸ்வர்யத்தை பார், எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருன்றார். அப்போ அவனை தூண்டுறார். யார்? அர்ஜுனனை கேள்வி கேட்க வைக்கிறார். இப்ப நமக்கு அப்படித்தானே ஒரு புரிதல் கிடைக்குது. என்ன சொல்றாரு? 5ல இருப்பினும் படைக்கப்பட்ட எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லைன்றாரு. அவர் தான் படைச்சிருக்காரு, அப்படியே நிலை பெறலன்னு சொல்றாரு. அப்புறம் எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருன்றாரு. எங்க பாக்குறது? நம்ம அர்ஜுனன் தூண்டுறாரு, நம்மள தூண்டுறாரு. அப்ப அர்ஜுனன் கேட்கிறான் கேள்விய, அப்ப நான் உன்னை எங்க பார்க்க முடியும்? ஏன் இந்த வார்த்தை கொடுக்குறாரு? அதே மாதிரி இந்த இடத்துலயும் ஏன் இந்த வார்த்தை கொடுக்குறாரு? திரும்ப 7 வரையும் கொடுக்குறாரு, 8லயும் ஏன் கொடுக்குறாரு அவர்? அப்போ பகவானின் சக்திகள் மூலம் ஜட உலகம் படைக்கும் மற்றும் அழிக்கப்படுதல். பரமபுருஷ பகவானின் இச்சை பிரகாரம் எல்லா ஜட தோற்றங்களையும் தன்னிசையாக மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு மற்றும் அழிக்கப்படுகிறது. இப்ப இந்த இச்சை சொன்னோம் பாத்தீங்களா? இந்த இச்சைக்கே பாத்தீங்கன்னா நம்மளுடைய திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை எடுக்கிற கிளாஸ்ல, அதாவது மாய தத்துவத்தை பத்தி நம்ம படிக்கிறோம், மாயாவதி தத்துவத்தை பத்தி. அதுல இச்சைக்கு இது பகவானுடைய ஒரு மாயன்றாரு, இது மாயேன்றார். அவரு பகரங்க சக்தி மூலியமாகத்தான் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார். இந்த படைச்சது மட்டும் இல்லாம இந்த இச்சைக்கு விருப்பம் சொல்றார். இச்சைனாவே விருப்பம். இந்த விருப்பத்தை இதுவும் ஒரு மாய தத்துவத்துல கொண்டு வர்றார். ரொம்ப அழகா இருக்கும் அந்த கிளாஸ்ல. ரொம்ப அதை பத்தி 14 மாய தத்துவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. நாம இது வரைக்கும் 9வது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். இன்னும் 14 இன்னும் 5 படிக்க வேண்டியிருக்கு. அடுத்த வாரம் திங்கட்கிழமை அட்டன் பண்ணுங்க அந்த கிளாஸ்ல. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இச்சைக்கும் ஒரு விஷயம், ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அழகா இருக்கும். அது நம்மளோட ஆச்சாரி கொடுக்குறாங்க. சரி, ஓகே. கல்பத்தின் முடிவில் என்றால் அது பிரம்மாவின் மரணத்தின் போது என்றும் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ பரம் இச்சை இருக்கிறது, ஆனால் பகவானின் நேரடியான ஈடுபாடு இல்லைன்றார். இந்த இச்சை சொல்றதே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான வார்த்தை இது. ஹரே கிருஷ்ணா. சரி, இது இன்னும் விரிவா நம்ம படிக்கணும். 9வது பதம் படிப்போம், அங்க என்ன சொல்ல வர்றான்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9வது பதம் நச்ச மாங்காணி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாஸ்னவதா சீனமசக்தும் தேஷு கர்மசு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தனஞ்சயனே, இச்செயல் எதுவுமே என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல் எப்பொழுதுமே விலகியே உள்ளேன்றார். இப்ப நம்ம புரிஞ்சிச்சிங்களா? இப்ப இந்த இடத்துல எல்லாம் படைக்கப்பட்ட நானாயினும் நான் விலகி இருக்கிறேன்னு ரொம்ப அழகா சொல்றார். இச்செயல்கள் எதுவுமே என்னை பந்தப்படுத்த முடியாது. எதை பந்தப்படுத்த முடியாது? ஆன்மீக தன்மையை பந்தப்படுத்த முடியும். ஆன்மீக தன்மை இல்லாம பௌதீக செயல்கள் எப்பொழுதுமே நான் விலகியே உள்ளேன்றாரு. ஆன்மீக தன்மையோட நம்ம செய்யும் போது நம்ம கூடவே இருக்கிறார். அதே மாதிரி பௌதிக தன்மையோட செல்லும் போது அவர் விலகிதான் இருக்கிறார். இந்த இடத்துல போட்டிட்டு காமிச்சிட்டாரு. இச்செயல்கள் எதுவுமே என்னை பந்தப்படுத்த முடியாது. தண்ணீர் போல தாமரை குளத்துல இருக்கு, அது பூத்திருக்கு. ஆனா அந்த சேரோ இதோ அல்லது வேற எதுவுமோ அந்த இலையில, தாமரை இலையில ஒட்டவே ஒட்டாது. ஆமா, அது பௌதிகமான அது சம்சார கடல். அது அந்த கடலுக்குள்ள ஒரு இலை இருக்கு, அந்த தாமரை இலையில அந்த கடலுக்குள்ளதான் நீர்ல தான் இருக்கு. ஆனா அந்த நீர்ல ஒட்டாம இருக்கு. அது போலதான் நாம இந்த பகவானா வச்சுக்கிட்டோம்னா, இலைய பகவானா வச்சுக்கிட்டோம்னா அந்த குளத்துக்குள்ள அந்த சகதியோ அல்லது வேற புழு பூச்சிகளோ இல்லை எதுவோ அது இவரை பந்தப்படுத்தாது, அந்த இலையை பந்தப்படுத்தாது. அதுல இருந்தெல்லாம் விலகி அது பாட்டுக்கு தனியா இருக்கு. ஓகே மாதாஜி, ஓகே. இப்ப இந்த இடத்துல தனஞ்சயனே சொல்றாரு பகவான். யார சொல்றாரு? தனஞ்சயனு அர்ஜுனன். ஏன் தனஞ்சயன் அர்த்தம் என்ன? யாருக்கா தெரியுமா? தனஞ்சயன் செல்வத்தை வெல்பவனை, அதுதான் தனஞ்சயனா. என்ன மாதாஜி? செல்வத்தை வெல்பவன் தான் தனஞ்சயனா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜி சொன்னாங்க செல்வத்தை வெல்பவனே.
தனஞ்சயன் அப்படிங்கிற பேர் வந்து அந்த தசவாயுக்கள்ல கடைசியான வாயுவோட பேரு தனஞ்சயன் பிரபுஜி. தனஞ்சயன் அது ஓகே வில்வித்தையில் சிறந்தவன், வில்வித்தையில் வெற்றி பெற்றவன். ஓகே இல்ல ஓகே அது ஓகே ஓகே யுதிஷ்டன் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு இந்திரபிரஸ்தம் நகரத்தை உருவாக்கும் போது இவன் வந்து எல்லா உலகத்திலையும் போய் எல்லா அஸ்திரங்களையும் வாங்கிட்டு வந்து அவனுடைய பராக்கிரமத்தினால சகல விதமான செல்வங்களையும் கொண்டாந்து யுதிஷ்டன் காலடியில சமர்ப்பிச்சானாம். அதுக்கு தனஞ்சயன்னு ஒரு பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே மாதாஜி. தனஞ்சயனே அப்படின்னு சொல்றது பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா 4 விதமான நல்லோர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது செல்வத்தை விரும்பவனே அப்படின்றாரு, கேள்வியுடையவரே அப்படின்னு கேட்கிறாரு. அது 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 இப்ப செல்வத்தை விரும்புவனை மட்டும் சொல்லுவோம். அர்ஜுனனா பகவான் சொல்றாரு செல்வத்தை விரும்புவனே, அதாவது செல்வத்தை விரும்புவனே தனஞ்சயனே அப்படின்றாரு. ரெண்டுத்துக்கும் உள்ள சாரம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம செல்வத்தை யாராவது நாம வேணாம்னு சொல்லுவோமா? ஞானிகள் தான் சொல்லுவாங்க. அவரு வெல்லக்கூடிய சக்தி இருந்து அவ்வளவு செல்வத்தை சேர்த்தாலுமே தனக்குன்னு வச்சுக்கிறாம ராஜ்யத்துக்காகவே அவன் எல்லாத்தையும் கொடுத்துடுறான். ஓகே ஓகே ஓகே. அதான் அந்த செல்வத்துல மயங்காம அதையும் வென்றுறான். செல்வத்தினுடைய சுகபோகங்களை எல்லாம் வெல்ற எந்த நேரமும் உதறதுக்கு ரெடியா இருக்கான். அதுல மயங்க மாட்டான் அப்படின்றதுதான் அதனுடைய பொருள் பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஓகே, இப்ப நான் விரிவா கொடுக்குறேன். இப்ப தனஞ்சயனன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா பகவத்கீதையிலேயே பகவான சொல்றாரு செல்வத்தை விரும்பவனேன்னு சொல்றாரு. செல்வத்தை விரும்பவனும் பகவானுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தனஞ்சயன்னு சொல்ல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் வந்தாலும் சரி, எவ்வளவு செல்வம் வந்தாலும் சரி, அது அடுத்தவங்களுக்கு தானம் கொடுத்துருவாரு. இப்போ நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா கர்ணன் தான் எல்லாம் சொல்லுவாங்க, தானம் நிறைய கொடுப்பாரு, தானம் கொடுக்குறவர் தான் வள்ளல், வாரி வள்ளல் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இவரு கொடுக்குற தானம் வந்து பாத்தீங்கன்னா தெரியவே தெரியாது. இந்த கையில கொடுக்குறது இந்த கையில தெரியாது சொல்லுவாங்க. யாரு? சனீஸ்வர பகவான் மாதிரி. சனீஸ்வர பகவான் அப்படிதான். யாருக்காவது பிடிக்குமா சனீஸ்வர பகவானுக்கு? பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. தனஞ்சயனி ரொம்ப அழகா அந்த ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை வர காரணமே என்ன பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நீலஞ்சனி சாம்பபாசம் ரவி புத்திரம் யாமகராஜன் சுவாயமாதாந்த சம்ஜம் சம்ஜம்னி சனச்சரம் சொல்லுவாங்க. ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்ல, இந்த கையில கொடுக்குறது இந்த கையில தெரியாதான். அந்த அளவுக்கு அவருடைய குடுக்கல் வாங்கல் இருக்கும் அவர்கிட்ட. அதே மாதிரி குடுங்கறதுலயும் சரி, அவர்கிட்ட இருந்து இந்த கையில கொடுக்குறது அந்த கையில தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி நாம செல்வத்தை கையில இருந்தா இந்த கையில இருக்கிறத கூட அந்த கையில கொடுக்கறத தெரியக்கூடாதான். அந்த மாதிரிதான் செல்வத்தை கொடுக்கணும். கர்ணன் மாதிரி கிடையாது, தெரியவே கூடாது. தனஞ்சயனி அதான் செல்வத்தை விரும்புவன்னு ஏன் சொல்றாரு பகவான் சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு செல்வத்தை நீ எல்லாருக்கும் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கோ, உனக்கு அந்த செல்வத்தை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்றார். அதுதான் பகவான் சொல்றாரு செல்வத்தை விரும்பவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றாரு. கேள்வி உடையவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றார் பகவான். கேள்வி கேளுங்க, செல்வத்தை லைக் பண்ணுங்க, ஆனா அந்த செல்வத்தை தேக்கி வைக்காதீங்க, அடுத்தவங்களுக்கு கொடுங்கன்றாரு. தானம் கொடுங்கன்றார். எப்படி கொடுக்கணும்? என்னுடைய உணர்வோட கொடுங்க, என்ன மையப்படுத்தி கொடுங்கன்றார். அதுதான் இங்க தனஞ்சயனேன் அர்ஜுனனை பகவான் வர்ணிக்கிறார். ஏன்னா எல்லா விட செல்வத்தை கிடைச்சாலும் அது உடனே அடுத்தவங்க கொடுத்துருவான், தனக்குன்னு வச்சுக்கவே மாட்டான். கர்ணன் கேட்கிறான், படுத்து நடக்கிறான், இறக்க சூழ்நிலை, அவன் உடலை விடுற சூழ்நிலை இருக்கு. உடனே வந்து கர்ணன் கையை பிடிச்சி அர்ஜுனன் கையை பிடிச்சி சொல்றான், அர்ஜுனா நீதான் எனக்கு எல்லா ஈம காரியம் எல்லாம் பண்ணணும் அப்படின்றான். உடனே மாலை மாலையா கண்ணன் தனியா கூட்டு அப்படி உடனே சொல்றான், என்னோட பிள்ளைகளுக்கு நீதான் எல்லாமே அப்படின்றான். உடனே அவன் என்ன சொல்றான் தெரியுங்களா? எல்லாவுடைய ஆட்சியும் எல்லாவுடைய ராஜ்யமே வந்து உன் பையனுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுப்பேன்றான். இது யார் சொல்லுவா? யார் சொல்ல முடியும்? யாராலுமே சொல்ல முடியாது. அதுதான் தனஞ்சயனின்னு சொல்ல வருது. உன்னுடைய பிள்ளைதான் முதல் ஸ்தானத்துல உட்கார வைப்பேன்றார் அர்ஜுனன் சொல்றான். ரொம்ப அழகான இந்த இடம். ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் கிருஷ்ணர் ஏன் கர்ம வினைகள் இல்லை? அப்ப பௌதிக செயலிருந்து விலகி இருக்கிறார். அவர் இருக்கிறார், பகவான் நமக்குள்ளதான் இருக்கிறார். நீ பௌதிக செயலில் ஈடுபடும் போது நான் விலகிடுறார். அப்போ சமநிலையில் என்று இருந்தால், சமநிலைன்னு எப்படி சொல்ல முடியும்? பாரபட்சம் இன்றி சமநிலை எப்படி இருக்க முடியும்? நாமெல்லாம் சமநிலை தான் இருக்கணும். நாம ஞானி கிடையாது இல்லைங்களா? நாம துறவரம் போல, நம்ம சன்னியாசி கிடையாது. நாம எல்லாம் ஒரு குடும்பத்துல இருக்கோம், சமுதாயத்தோட ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம சமநிலையில இருக்கணும்.
பௌதிகமும் வேணும், ஆன்மீகமும் வேணும். ஆனா பௌதிகம் இருக்கும்போது பற்றற்ற தன்மையை நாம செயல்படணும். முழுக்க முழுக்க 80% ஆன்மீகத்திலையும் 20% நம்ம இயற்கையை அனுபவிக்கணும்ன்றார். அந்த இயற்கையை அனுபவிக்கும் போது கூட என்னுடைய உணர்வோட அனுபவின்றார். அந்த இடத்துல தான் பகவான் இருக்காரு. ஆனா நீ பௌதிக செயல்களை செய்யப்படும் போது அவர் விலகிடுறாரு. இல்லைங்களா? இப்படித்தான் நாமும் அகர்மாவிலே செய்கிறோம். அகர்மாவை வேலை செய்தோம் என்றால் கர்ம வினைகள் இல்லை என்றார். இப்ப இந்த ஸ்தானத்து இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரி புரிஞ்சிருக்கு சொல்லாம? அந்த அகர்மான்றது என்னது? அகர்மான்னா என்னது மாதாஜி? சாஸ்திரத்துல கூடாதுன்னு சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் அகர்மா. ஹரே கிருஷ்ணா. தவறு மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபுஜி. கிருஷ்ண என்ன மாதாஜி? உணர்வில் செய்தல். கிருஷ்ண உணர்வில் செய்தல். ஓகே. கிருஷ்ண அகர்மன்றது உணர்வில் செய்தல். ஓகே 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 ஓகே. அகர்மா, விகர்மா, கர்மா, இது மூணுமே. அகர்மன்றது வேத சாஸ்திரங்கள் படி என்ன சொல்லப்பட்டதோ அதை நடைமுறைப்படுத்துவதும் தான் அகர்மா. விகர்மன்றது வேதத்தை எதிர்மாறியாக செய்யறோம். செய்யக்கூடாது. விகர்மான்றது எதிர்மாறியாக செய்யறது. கர்மான்றது அகர்மாவையும் செய்வான், விகர்மாவையும் செய்வான். அவன் கர்மா. அப்போ என்ன சொல்ல வர்றாரு பாருங்க, நீ வேதத்தை போதிச்சு வேதத்தை படி நீ உன்னுடைய செயல் கொண்டு வந்தால் உனக்கு கர்மமே இல்லைன்றாரு. கர்ம வினைகளே இல்லைன்றாரு. நீ என்ன பாவம் புண்ணியம் பண்ணாலும் உனக்கு அது அண்டாதுன்றாரு. நீ ஞானி ஆயிட்டன்றாரு. ஏன்னா வேதத்தை படிச்சவன் வேதத்தை உணர்ந்து அது அவன் சாராம்சத்தோட செயல்படுத்த ஆரம்பிச்சானா அகர்மாவில வேலை செய்யணும் என்றால் கர்ம வினைகள் இல்லை. நீ பாவமே செஞ்சாலும் அந்த பாவம் உனக்கு வராது. எல்லாம் நீ செய்யற அகர்மா. சொல்லிடுறாங்கல்ல பிரபுஜி. அதான் கிருஷ்ணா அர்ப்பணம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒண்ணும் செய்யல, எல்லாம் உன்னுடைய சங்கல்பம், உன்னுடைய செயல். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? நல்ல காலையில இருந்து நல்லா ஹாப்பியா நம்ம பகவான உணர்வோட எல்லா விதமா கர்மகாரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம், ஒரு கரை நேரம் உட்காந்து பகவானுக்கு அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு கையில ஒரு கங்கா ஜலம் கையில விட்டுக்கிட்டு நம்மளை சுத்திட்டு விட்டுட்டு எல்லாமே இன்று செஞ்ச எல்லாமே உனக்கு நான் அர்ப்பணம் பண்ற பகவானேன்னு அர்ப்பணம் பண்ணிட்டு படுங்களேன். மறுநாள் காலைல ஹாப்பியா இருந்துப்பீங்க. தண்ணீர் எப்படி சுத்தணும்? தண்ணீர் எப்படி சுத்தணும்? அது ஒரு சாஸ்திரம் இருக்கு மாதாஜி. அது சாஸ்திரம் இருக்கு. அது இப்ப நான் டைம் சொல்ற நேரம் இல்ல, ஒரு நாள் கிளாஸ்ல சொல்றேன். அது அந்த சாஸ்திர பிரகாரம் அது செஞ்சு நாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அர்ப்பணம் பண்ணிட்டோம்னு நினைச்சீங்களேன், பண்ணிட்டோம்னா அன்னைக்கு என்னென்ன செஞ்சோமோ இதெல்லாம் இது அகர்ம பணியில மாத்திரம்தான். விகர்மால செய்யக்கூடாது. விகர்மால செய்யவே கூடாது. விகர்ம பணியை பகவானுக்கு கொடுத்தீங்கன்னா அதுவே பாவம். அகர்ம பணியில செய்யும் போது காரியத்தை எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா போதும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, 10வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மயாத்யக்ஷேன பிரக்ருதிஹி ஷூயதே சசராச்சரம் வேது நானேன கௌந்தேய ஜகத்தி பரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்தியின் மகனே, எனது சக்திகள் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இப்ப திருபோதத்துல ஒரு இன்ட்டு வைக்கிறார் பாருங்க. இந்த சக்தி எல்லாமே ஜட இயற்கையும் சரி எனது மேற்பார்வையில செயல்படுதுன்றாரு. அது மேற்பார்வையில என்னது? மாய. என்ன மாய? இந்த பகரங்க சக்தி மூலமாக இந்த இயற்கை, இந்த ஜடம் இயற்கை, ஜட இயற்கை, இது பகரங்க சக்தி மூலியமாக செயல்படுது. அது பகவானுடைய மேற்பார்வையில் தான், அந்த மாயத்தன்மையினால இந்த முக்குணங்கள் செயல்பாடு மூலியமாக. அப்ப அசைகிறது அசையாவிட்டது எல்லாமே உண்டாக்குறது. யார் உண்டாக்குறா? அது நாம தான். நாம சத்துவத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தமோல இருக்கோமா, எதுவா இருந்தாலும் சரி, சுத்த சத்துவத்துல இருக்கோமா, எதுவா இருந்தாலும் நாம தான் எல்லாமே உண்டாக்குறோம். ஆனால் அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. அப்ப என்னமா ரகசியம் கொடுக்குறாரு பாருங்க இந்த 9வது அத்தியாயத்துல. ராஜ வித்திய ராஜ குவியோகத்தை நம்ம கொடுக்குறாரு பாருங்க. ரொம்ப அழகா கொடுக்குறாருங்களா? பகவான் கிருஷ்ணர் பரம இயக்குனர், டைரக்டர். அவர் தான். அவர் பௌதிக சக்திகளுக்கு அனுமதி மட்டும் தருகிறார். அந்த பிரகிருதி இயற்கை அவரின் சார்பாக நிர்வாகம் செய்கிறது. இந்த மாய, இந்த பகரங்க சக்தி மூலியமாக இந்த பிரகிருதி அவரின் சார்பாக செயல்படுகிறது. ஆனால் பகவான் ஒதுங்கி இருக்கிறார். ஏன்னா நம்ம பௌதிகத்தில் இருக்கிறோம்.
பௌதியத்துல இருக்கும்போது அது நிர்வாகம் பண்றது யாரு? பகவான் தான். அந்த மாயத்தை நிர்வாகம் பண்றது பகவான் தான், மாய கண்ணன். ஆனா அதுல ஒதுங்கி இருக்கிறார். ஏன்னா நாம அனுபவிக்கிறது துன்பமான செயல அனுபவிக்கிறோன்ற போது ஒதுங்குறாரு. அதே நீ இப்ப ஆன்மீகத்துல செயல்படும் போது பாத்தீங்கன்னா நமக்குள்ள வந்துடுறாரு. என்னப்பா இது, இந்த சூத்திரம் யாருக்கும் புரியலனா கூட சில பேர் குழப்பம் அடைவாங்க. அவர் தானே படைச்சிருக்கிறார், அவர் தானே நம்மளோட அம்சம்ன்றார், அவர் தானே நம்மள எல்லாமே சொல்றார், இவரையும் அப்படி ஒதுங்குறாரு. இல்ல ஒரு அது நம்ம சொல்லக்கூடாதுன்னு எனக்கு சொல்லுவாங்க. என்ன பிரபுஜி, சொல்லுங்க மாதாஜி. எனக்கு சொல்லுங்க. என்னன்னா இவர் தான் எல்லாம் செய்ய சொல்றாரு. அவர் சொல்றது பிரகாரம் தான் நமக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நல்லதோ கெட்டதோ எல்லாமே அவருடைய சங்கல்பத்தினர் தான் நடக்குது. இதுல என்ன தண்டனை மட்டும் நமக்கு கொடுக்கறது? தண்டனை உங்களுக்கு இல்ல மாதாஜி, உங்களுக்கு இல்ல. மாதாஜி பிரபுஜி அப்படி இல்ல மாதாஜி. அதான் அந்த அதான் செயல்கள் வந்து எப்படி, அந்த செயல்களை எப்படி பண்றாங்க, அந்த செயல்களை தனக்கு திறமையா வச்சுட்டு அது வந்து நல்லது கெட்டதுன்னு பகுத்தறிந்து ஆராய்ந்து அவன் பண்ணினான்னா அதுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்க மாட்டான். எதையுமே தெரியாம எந்த எஃபர்ட்டும் போடாம பண்ணக்கூடிய காரியங்களுக்கு தண்டனைகள் கண்டிப்பாக உண்டு. அந்த ஜீவாத்மா தான் அனுபவிச்சாகணும். அது கரெக்ட் தான், கிருஷ்ணன் சொல்றது கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா மெனி டைம்ஸ் எங்க பாஷை அப்படிதான் சொல்லுவாரு, அவன் ஒழுங்கா பண்ணலன்னா அவன் தான் அதை அனுபவிச்சாகணும். கரெக்ட் தான். ஹரே கிருஷ்ணா, ஹரே கரெக்டா தான் கிருஷ்ணா, சொல்றான். ஹரே கிருஷ்ணா. அதுதான் இந்த விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தை நாம புடிச்சிட்டோம்னு நினைச்சீங்களேன், கண்டிப்பாக ஸ்ரீமத் பாகவதம் மட்டும் இல்ல, எல்லா வேதங்களையும் கரைச்சு முடிச்சிடலாம். எல்லா வேதம். அதுதான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா சொல்லுவார், பகவத்கீதையை மட்டும் படிங்க, படிச்சினாவே போதும். அதுவே அவர் சொல்றாரு, 18 புராணங்களும் 104 108 உபநேசங்களும் சரி, 4 விதமான வேதங்களும் சரி, எல்லாருடைய சாராம்சத்தையும் நான் அந்த கீதையில கொடுத்துருக்கிறேன், அதோட பொருள் உரையில கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ரொம்ப அழகா படிங்க அப்படின்னு சில பிரபுபாதா. நம்ம ஏன்னா இந்த கீதையை மட்டும் நம்ம உள்ள வாங்கிட்டோம்னா நம்ம வேதம் படிக்கணும் அவசியமே இல்லை, உபநேசங்களை படிக்கணும் அவசியமே இல்லை. இது நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சிடணும். கேட்கறதோ படிக்கிறதோ மாத்திரம் இருக்க கூடாது, நம்ம செயல்ல கொண்டு வரணும். அதே மாதிரி சொல்றாரு பாருங்க, நம்ம 8வது அத்தியாயத்தில் என்ன சொல்றார், என் மேல் நம்பிக்கை வை, பொறாமை வைக்காதே, நம்பிக்கை வை, நம்பிக்கையோடு இந்த பகவத்கீதை படி, நான் பொறாமை இல்லாமல் படி அப்படின்னும் போதுதான் நமக்கு. இப்ப ஒரு மாதாஜி சொன்னாங்க பத்தியில, இப்ப மகாலட்சுமி மாதாஜி ஏன் நம்மள தண்டிக்கிறார் அப்படின்னும் போது இதுல என்ன ஒருன்னா, நீ தப்பா எடுத்துக்காதீங்க மாதாஜி, இதுல ஒரு லைட்டா பொறாமை இருக்கு. அப்ப பகவான் நம்மளோட அம்சம்ன்றாரு, ஏன் நம்மள வந்து இது மாதிரி பண்றாரு அப்படின்னு ஒரு லைட்டா ஒரு பொறாமை. அது வந்து நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. ஏன்னா எது சொல்ல வரேன்னா, பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். அந்த பகவத் மேல நம்பிக்கை இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த எண்ணம் வராது. வரக்கூடாதுன்னு சொல்ல, வராது நமக்கு. சொல்ல வந்தீங்க பிரபு, என்ன சொல்லுங்க பிரபு? இல்ல பிரபுஜி, அது மாதிரி நினைக்கும் போது என்ன இருக்குன்னா, பகவான் தண்டிக்கிறான்னு சொல்லும் போது நம்ம டெவலப் பண்ண முடியாதபடி ஆயிடுறது. அதுக்கு பதிலாக நாமளே பார்த்துட்டோம்னா, நம்மள அவர் பண்ணல, நாம இது கொஞ்சம் பெட்டரா பண்ணா நல்லா இருக்குன்னு யோசிச்சோம்னா ஒரு ப்ராப்ளத்துல ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறது. இல்லன்னா சொல்யூஷனே ப்ராப்ளம் ஆகும், மறைச்சிடும். இன்னொன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா, இந்த அறிவு வந்துருச்சுன்னா டெய்லியே செலிப்ரேஷன் தான், தினமே செலிப்ரேஷன் தான் நமக்கு. ஆமா ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி, நீங்க இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம், டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு நான் வந்து இதுக்கு போறோம், நாளைக்கு நைட்டு, நாளைக்கு மதியானம் 4:30 மணிக்கு ட்ரெயின், மேங்களூர் இஸ்கானுக்கு போறேன். போயிட்டு திங்கட்கிழமை காலை தான் வருவோம். என்னன்னா நம்ம இப்போ 14ஆம் தேதி, நம்ம 19ஆம் தேதி நம்ம கோவில் திறப்பு விழா இருக்கு. அதுக்குள்ள நம்ம தமிழ் டீம் எல்லாம் அங்கே ஆர்கனைஸ் பண்ண போறோம். நாளைக்கு நான் போறேன், 2 பேர் போறோம். போயிட்டு எல்லாமே செட் பண்றதுக்கு எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு ப்ரோக்ராம்லாம் ரெடி பண்ணிட்டு போறோம். போயிட்டு திங்கட்கிழமை வருவோம். திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பாக அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. லெவல் 3 கிளாஸ் அது இருந்தாலும், அது லெவல் 3 உள்ள கிளாஸா இருந்தாலும் அது இது மாய தத்துவத்தை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அதுல இப்பதான் நம்ம 4வது அத்தியாயம் வந்துட்டு இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வாங்க, 8 மணிக்கு அந்த கிளாஸ் இருக்கு. அது ஒரு கொஞ்ச நாள் கண்டினியூவா பாருங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேய பாவனி வைஷ்ணவி நமோ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சீவாசாதி கௌர பக்த விருந்திக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா. ஏதாவது டவுட்